ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு குக் இட் நவ். இந்த வீடியோவில் நம்ம ஜிஞ்சர் கேண்டி எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வந்து 2 இன்க்ரீடியன்ட் தான். ஒன்று வந்து ஜிஞ்சரும், ஃப்ரெஷ் ஜிஞ்சரும், இன்னொன்று சுகர் மட்டும்தான். இதுக்கு வெல்லம் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வெல்லம் யூஸ் பண்ணிக்கலாம், ஜாகரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா இதுக்கு நிறையாவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது என்னென்னா வாமிட்டிங் சென்சேஷன், ப்ளோட்டிங், இன்டைஜஷன், இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அது நீங்கள் காஃப் அதுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். காலையில் நீங்கள் ஒரு க்யூப் வந்து நீங்கள் என்ன பண்ணிடலாம், டீஸ் குடிச்சிங்கன்னா க்ரீன் டீயோ இல்லை என்ன டீ குடித்தாலும் அதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு க்யூப் சாப்பிட்டுக்கலாம். அது வந்து நெஞ்செரிச்சல், இன்டைஜஷன் அது மாதிரி இருக்கிறதையும் க்யூர் பண்ணிடும். இதை எப்படி குயிக்காக பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கப் ஜிஞ்சர் இந்த மாதிரி பீல் பண்ணிவிட்டு அதோட தோலெல்லாம் நீக்கிட்டு அதை கட் பண்ணி அதை வந்து நல்லா அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சிட்டு நீங்கள் அந்த சக்கையை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. இல்லை உங்களுக்கு கையால் எடுத்தாலே போதும், ஃபில்டர் தேவையில்லை, சும்மா கையாலேயே வந்து ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு எடுத்துட்டால் போதும். அது கூட ஒரு கப் சுகர் ஆட் பண்ணணும். ஒரு நல்ல அகலமான பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் இந்த சுகரை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஜிஞ்சர் ஜூஸ் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து நல்லா திக்காக எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த சுகரில் வந்து இந்த ஜிஞ்சர் பல்ப்பை ஊற்றிட்டிங்கன்னா ஃபுல் இதில் வச்சுக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் இருக்கும்போது நீங்கள் வந்து அதை கிண்டி விட்டுட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல். இது நல்லா கொதிச்சு சாலிட் ஆகிறதுக்கு வந்து ஒரு 5 to 10 minutes ஆகும். ஸோ அதை கொதிச்சிட்டு இருக்கும்போதே நீங்கள் வந்து பட்டர் பேப்பர் போட்டு ஒரு பிளேட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பட்டர் பேப்பர் இல்லைன்னா கொஞ்சம் மாவை தூவி ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா வச்சுக்கணும் ரெடியாக. நீங்கள் ஏன் இந்த பிளேட்டை ரெடியாக வச்சுக்கணும் அப்படின்னா, இது கிறிஸ்டலைஸ் ஆகிற ஸ்டேஜில் இருக்கும்போது உடனே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த பாத்திரத்துலேயே வந்து கிறிஸ்டலைஸ் ஆகி ஒட்டிக்கும். அதனால் நீங்கள் அதை முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் குயிக்காக இந்த கிறிஸ்டலைஸ் ஆன உடனே என்ன பண்ணணும், அந்த பிளேட்டில் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பபிள்ஸாக வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இது வந்து சாலிட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அது டக்குன்னு நீங்கள் ஃபுல் ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ பபிள்ஸாக வந்து கொஞ்சம் சாலிட் ஆகும். அந்த சாலிட் ஆகிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஓரத்தில் இந்த மாதிரி கிறிஸ்டலைஸ் ஆன மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப தண்ணியாகவும் எடுத்துக்கிட்டாலும் அது டக்குன்னு செட் ஆகாது. நம்ம கொஞ்சம் கிறிஸ்டலைஸ் ஆகிற ஸ்டேஜில் தான் எடுத்து நீங்கள் வேறு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அப்போ தான் வந்து நீங்கள் க்யூப்ஸ் மாதிரி போட முடியும். ஸோ இப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண 5 minutesலாம் என்ன ஆகிடும்னா சாலிட் ஆகிடும். அப்புறம் சாலிட் ஆகும்போது இப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி ரிமூவ் பண்ணலாம். அந்த பேப்பர்லேருந்து ஒட்டாமல் வந்துடும். ஸோ அந்த டைமில் நீங்கள் க்யூப்ஸாக நீங்கள் வந்து ஷேப் போட்டு வச்சிடணும். இல்லைன்னா அதை நீங்கள் கட் பண்ணுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்படி க்யூப்ஸ் போட்டு வச்சதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. இதே மாதிரி நம்ம கடையில் வாங்கணும் அப்படின்னா காஸ்ட்லியாகவும் இருக்கும். வீட்டிலே செய்கிறது வந்து நீங்கள் ஆர்கானிக் ஜிஞ்சரை வாங்கி கூட செஞ்சுக்கலாம். கடைகளில் செய்கிறது அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குமான்றது தெரியல. இப்போ கடைகள்லையும் அதிகமாக கிடைக்க மாட்டேங்குது. இதை எப்போவுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இப்போ இந்த கொரோனா டைம் அப்படின்றதால இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஜிஞ்சர் வந்து கோல்டு, காஃப் எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் அப்படின்றதால நீங்கள் என்ன டைமில் வேணால் காஃப் இருக்கிற டைம்லையும் யூஸ் பண்ணலாம், இல்லை ரெகுலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்குது. ரொம்ப கட் பண்ணி எடுத்த உடனே ரொம்ப இந்த மாதிரி சாஃப்டாக இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கொஞ்சம் காரமாக இருக்கும். அது சின்ன பிள்ளைங்க கூட கொடுத்து பழக்கிட்டிங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். லெட்ஸ் மீட் இன் another video. Until then, take care and bye-bye.